எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் செய்ய போகிற ரெசிபி நியூட்டலா மக் கேக்குங்க. இது மைக்ரோவேவ்ல ஈஸியாக நம்ம தயார் பண்ணலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் முட்டை, பால், எண்ணெய் சேர்த்து இதை அத்தனையும் ஒரு பீட்டரால் வச்சு நான் பீட் பண்ண போகிறேன். உங்கள் வீட்டில் பீட்டர் இல்லைன்னா நீங்கள் ரெகுலர் விஸ்கே வச்சுட்டு பீட் பண்ணலாம். இல்லைன்னா மிக்சியில் கூட இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்து ஒன்றா கிரைண்ட் பண்ணலாம். ஸோ ப்ராப்ளமே இல்லை. நீங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கம்பைன் ஆகிற வரைக்கும் பீட் பண்ணிவிடுங்க. அது பண்ண பிற்பாடு நான் அதில் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறேன். நான் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன சேர்க்க போகிறேன்னா, மைதா, கொக்கோ பவுடர் அண்ட் சுகர் நீங்கள் எப்போவுமே மிக்சியில் போட்டு ஒரு சுற்று பொடி பண்ணிவிட்டு நீங்கள் அதில் சேருங்க. அது காஸ்டர் சுகர். காஸ்டர் சுகர் பட்டுன்னு உங்களுக்கு கரைஞ்சி போகும் இந்த இன்க்ரீடியன்ஸோட. அண்ட் நீங்கள் கல் சர்க்கரை போட்டிங்கன்னா அது அப்படி அப்படியே நிற்கும். இப்போ இந்த முட்டையில் நல்லா அடித்த பிற்பாடு இப்போ இந்த மைதா, சர்க்கரை அண்ட் கொக்கோ பவுடர் நான் சேர்த்துருக்கேன். அளவு நான் டபுள் பண்ணியிருக்கேன் இந்த ரெசிபிக்காக. நீங்கள் 2 மக் கேக் பண்ணணும், இல்லை ஒரு பெரிய மக் கேக் பண்ணணுன்னா அந்த ரெசிபி என்னோட பிளாகில் இருக்குது. நீங்கள் பிளாக் விசிட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பண்ணுறதுனா இந்த டபுள் ரெசிபி பண்ணணும். அடுத்து நான் நியூட்டலா சேர்க்க போகிறேன். நியூட்டலா இஸ் பெஸ்ட் ஐட்டம் ஐ ஃபவுண்ட். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் அது ஒரு 1 இயராக நான் அதை விடாமல் நான் அதை அப்படியே சாப்பிட்டுட்டே வரேன். நான் ரொம்பவே நல்லா இருக்கு. எங்கள் வீட்டில் பட்டுன்னு காலி ஆகிடும். அது அதே மாதிரி நான் அந்த கட்டி முட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா அடிச்சுக்க போகிறேன். இது இந்த பேட்டர் கொஞ்சம் திக்காக இருந்ததுனாக்கா நீங்கள் கொஞ்சம் நல்லா லூக் வார்ம் வாட்டர் இல்லைன்னா கொஞ்சம் நீங்கள் பால் சேர்த்து அதை கொஞ்சம் கரைச்சிக்கோங்க. பேட்டர் ரொம்ப திக்காக இருந்தால் மட்டும், இல்லைனாக்கா நீங்கள் அந்த இட்லி மாவு பதத்துக்கு நீங்கள் அதை நல்லா விஸ்க் பண்ணிக்கணும். விஸ்க் பண்ணிவிட்டு நீங்கள் அதை எடுத்து அந்த மக்கில் நீங்கள் ஸ்பூன் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் மைக்ரோவேவில் ஒரு 2 மினிட்ஸ் வைக்கணும். அவங்கவுங்க மைக்ரோவேவ் டிபெண்ட் ஆகுது. ஸோ நீங்கள் 2 to 3 மினிட்ஸ் வைக்கிறது உங்கள் மைக்ரோவேவ் ஹீட்டை பொறுத்து தான். நான் எங்கள் சாம்சங் மைக்ரோவேவில் 2 மினிட்ஸ்க்கு வச்சேன். வச்சதும் நல்லா பொங்கி நல்லா வந்துருச்சுங்க. நான் ஒரு கத்தியால் நான் டெஸ்ட் பண்ணேன், நல்லா வெந்துருந்துச்சு. இது சாக்லேட் ஷேவிங்ஸோட நான் டெக்கரேட் பண்ணி நான் சர்வ் பண்ணிட்டேன். அடுத்த புதிய ரெசிபியோடு உங்களுக்கு திருப்பி சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.